சேனல். இன்னைக்கு நம்ம சூப்பரான ரெசிபி பார்க்க போறோம். அது என்னன்னு தெரியணுமா? அப்போ இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தூதுவளை இலையில நம்ம இப்ப தோசை பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: தூதுவளை இலை 1 கப் எடுத்துக்கங்க, 1 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கங்க, ஒரு 10 பல் பூண்டு எடுத்துக்கங்க, ஒரு துண்டு இஞ்சி, சீரகம் 1 ஸ்பூனு, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூனு, பெருங்காயம் 1/4 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு மாவு எடுத்துக்கங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ மாவு எடுத்துக்கங்க. யார் எடுத்து இது மாதிரி கீரை, மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, மஞ்சள் தூள், பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா பேஸ்டா அரைச்சி மாவுல கலந்து நம்ம தோசை எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம். இப்போ மிக்சியில கிரைண்ட் பண்ணியாச்சு பாருங்க, நல்லா மசிச்சு பாருங்க. இப்போ மாவுல விட்டு கலந்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப மாவு கலந்து விட்டாச்சு. இதுல நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா கடுகு, உளுத்தம் பருப்பு, மிளகா தாளிச்சு கொட்டிடணும் தான். எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடாகணும். கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு இப்ப தாளிச்சாச்சு. மிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ இந்த மாவுல எடுத்து கொட்டிடலாம். இப்போ தாளிச்சு கொட்டியாச்சு. நம்ம இப்ப சுட ஆரம்பிக்கலாம். ஒரு டிராப் எண்ணெய் வச்சு மேல தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ இப்போ திருப்பி போட்டுருங்க. தோசை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். தூதுவளை தோசை ரெடி ஆயிடுச்சு. இது சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பெரியவங்க சின்னவங்க வரைக்கும் சாப்பிடலாம். நல்லா ஹெல்த்தியானது கூட. நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வேலு A to Z சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.